அட முட்டாள் மரமே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு கேட்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் மணிமேகலை முத்துமணி. இன்றைக்கி நாம் ஒரு குட்டி கதையை பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். குருவி ஒன்று ஒரு சின்ன மரத்தை பார்க்குது. அதுக்கிட்ட வந்து நான் உன் மரத்தில் கூடு கட்டிக்கவா அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த மரமும் சரின்னு சொல்லுது. அந்த குருவியும் அந்த மரத்தோட மேல் கிளையில் போய் கூடு கட்டி குஞ்சு பொறிக்குது. குஞ்சுகள்லாம் ஓரளவுக்கு வளர்ந்ததும் அந்த மரத்தை விட்டு பறந்து போயிடுது. மறுபடியும் அடுத்த வருஷம் அதே மாதிரி வருது. கூடு கட்டி குஞ்சு பொறிக்குது, பறந்து போயிடுது. இப்படியே ஒவ்வொரு வருஷமும் அந்த குருவி வந்து போய்கிட்டு இருக்கு. வருஷங்களோட இப்போ அந்த மரம் நிறைய கிளைகளோட பிரம்மாண்ட மரமாக வளர்ந்துருக்கு. அந்த குருவி இப்போ வந்து கேட்குது, அட முட்டாள் மரமே, நீ பாட்டுக்கு உயரமாக வளர்ந்துக்கிட்டே போனால் நான் எப்படி மேல் கிளையில் போய் கூடு கட்டி குஞ்சு பொறிக்கிறது? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு. அதுக்கு அந்த மரம் அமைதியாக சொன்னிச்சு, நீ மட்டும் கூடு கட்டி குஞ்சு பொறிச்சு உன்னோட இனத்தை வளர்க்குற, ஆனால் என்னை மட்டும் வளரக்கூடாதுன்னு திட்டுறியே, இது சரியா அப்படின்னு. உன்னால் முடிஞ்சால் மேல் கிளையில் போய் கூடு கட்டு, இல்லைனா கீழே இருக்க ஏதாவது கிளையில் கூடு கட்டிக்கோ. அதை விட்டுட்டு ஓ இயலாமைக்காக ஏன் வளர்ச்சியை நீ குறை சொல்லாத அப்படின்னு சொல்லிச்சு. அந்த குருவி மாதிரி நம்மளை சுற்றியும் நிறைய பேர் இருக்காங்க, காலமாற்றத்தை ஏற்றுக்க முடியாமல் குறை சொல்லிக்கிட்டு. மாற்றம் ஒன்று தாங்க என்றைக்குமே மாறாதது. ஒன்று, அந்த மாற்றத்துக்கு தகுந்தா போல் நம்மளை நாம் அப்டேட் பண்ணிக்கணும். இல்லைன்னா நம்ம கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கணும். அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சஜஷன்ஸ் எதுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. தேங்க்யூ.